எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் முத்தையா கார்த்திகேயன். வெல்கம் டு ஸ்மார்ட் குக்கிங் தமிழ். இன்னைக்கு ஒரு வித்தியாசமான ரெசிபி. நிறைய பேர் நான்வெஜ் பீப்புள் என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டாங்க. எப்போ பார்த்தாலும் சிக்கன் மட்டன் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க, ரைட்டு, ஆனால் அதில் இஞ்சி பூண்டு தக்காளி ஆனியன் எல்லாமே போட்டு பண்ணுறீங்க, எதுவுமே இல்லாமல் ப்ளைனாக ஒரு சிக்கன் ப்ரிப்பேர் பண்ணி காட்ட முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக பண்ணுறேன்னு சொன்னேன். அதை இன்றைக்கி நம்ம முயற்சி பண்ண போகிறோம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, 2 minutes நூடுல்ஸ் கேள்விப்பட்டிருப்போம், ஆனால் 2 minutes சிக்கன் இன்றைக்கி பார்க்க போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அந்த சிக்கன் 2 minutes சிக்கன் பண்ணுறதுக்காக ஒரு பவுடர் ஒன்று ரெடி பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு 1/2 கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கிறேன், வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் பெப்பர், 2 டேபிள் ஸ்பூன் பெப்பர் போட்டிருக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர், கொஞ்சம் போல மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் சுகர், இதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு 1/2 kg சிக்கனுக்கான சால்ட். அவ்வளோதான். இதை இப்போ பவுடர் பண்ணிக்கிறோம் நம்ம. இங்கே பாருங்கள், இப்போ இந்த வெறும் யூனிட்டை இப்போ சூடு பண்ணியிருக்கிறேன். ஃப்ளேம் கம்மி பண்ணியாச்சு. இந்த சூடான ஒரு யூனிட்டில் 1/2 kg சிக்கன் கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கிறோம். அந்த சிக்கனை போடுறேன். இதை ஒரு 10 seconds, ரொம்ப டைம் கிடையாது, 10 செகண்டு தான். பாருங்க, கரெக்டாக 10 செகண்டு தான் ஆச்சுது. இதை நம்ம வச்சுது இந்த 10 செகண்ட்ஸுக்குள்ளே அப்படியே ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இந்த சிக்கன் எப்படி குக்கான மாதிரி ஆயிருக்கு பாருங்க. ஒரு 10 செகண்ட் நீங்கள் மூடி வச்சுட்டாலே போதும், அழகாக ஸ்டீம் வரும். ஃப்ளேம் கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. அப்படி ஒட்டாமல் அழகாக வெளியே வந்துடும். இப்போ என்ன பண்ணுறேன்னா, ஏற்கனவே பவுடர் பண்ணி வச்சோம் இல்லையா, அந்த பவுடர் இதில் போட்டுறேன். போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ ஒரு 2 minutes இப்போ குக் பண்ண போகிறேன் இதை. இப்போ பாருங்கள், கரெக்டாக நம்ம இதை க்ளோஸ் பண்ணி வச்சு 2 minutes ஆச்சு. நல்ல ஸ்டீம் வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். வாவ், எதுவுமே நம்ம சேர்க்கல. ஆனியன், டொமேட்டோ, இஞ்சி பூண்டு எதுவுமே சேர்க்கல. யுவர் சிக்கன் இஸ் ரெடி. பாருங்க, இந்த ஒரு 2 minutes சிக்கனை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா இது சிம்பிள். நினைச்சா 2 நிமிஷத்துல ஒரு சிக்கனை ரெடி பண்ணி கொடுத்தோம்னா பிள்ளைங்கள்லாம் அப்படி விரும்பி சாப்பிடுவாங்க. வயசுல பெரியவங்க கூட, குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு துளி ஸ்மெல் கூட இருக்காது. ஆனால் 2 நிமிஷத்துல உங்களுக்கு சிக்கன் ரெடி பண்ணிடலாம். நீங்களும் இதே மாதிரி உங்க வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸ்ல அதனுடைய ரிசல்ட் எப்படி இருந்ததுங்கிறத சொல்லுங்க. இன்னொரு ரெசிபியோடு மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.